ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தூதுவளை ரசம். தூதுவளை ரசம் இந்த பேண்டமிக் சுச்சுவேஷனில் சளி காய்ச்சல் எல்லாத்துக்குமே நல்லது. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துருவோம். தூதுவளை, மிளகு, வெள்ளைப்பூடு, பச்சை மிளகா, சீரகம், வெந்தயம், கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வச்சுக்கலாம். பெரிய எலும்புச்சம்பழம் சைஸ் புளியை எடுத்து ஊற வச்சுருக்கேன். மஞ்சப்பொடி, இது மஞ்சப்பொடி, பெருங்காயம், ஒரே ஒரு சின்ன தக்காளி. இப்போ இதெல்லாம் புளியை கரைச்சி புளித்தண்ணியை தனியாக எடுத்துக்கிட்டு தக்காளியையும் பிணைஞ்சிக்கிறோம். தக்காளியை புளியோட பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மஞ்சப்பொடி போட்டுக்கிறோம். மஞ்சப்பொடி நல்லது, ரொம்ப கிருமி நாசினி, சளிக்கும் ரொம்ப நல்லது. எந்த இதுலையும் மஞ்சப்பொடி சேர்த்தோம்னா டேஸ்ட் கொஞ்சம் தூக்கலாக கொடுக்கும். இந்த ரசத்துக்கு மஞ்சப்பொடி கொஞ்சம் அதிகமாக தான் போடணும். பெருங்காயப்பொடி ஒரு டீஸ்பூன், எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் கலந்து வச்சுக்கோங்க. இப்போ சின்னதாக ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து நம்ம தூதுவளையும் கருவேப்பிலையும் கழுவி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கோங்க. 2 பச்சை மிளகா, காரத்துக்கு ஏற்ப நீங்கள் காரம் அதிகமாக சேர்ப்பிங்கன்னா 3 சேர்த்துக்கோங்க. நான் மிளகு அதிகம் சேர்த்துருக்கனால 2 பச்சை மிளகா தான் போடுறேன். தோல் நீக்காமல் 4 வெள்ளைப்பூடு. இதுதான் இந்த 4 பொருட்கள் தான் சளிக்கு ரொம்ப நல்லது. வெள்ளைப்பூடு, சீரகம், மிளகு, மஞ்சள், இது 4 தான் சளிக்கு ரொம்ப நல்லது. இந்த 4 பொருளையும் அளவாக எடுத்துக்கோங்க, ரொம்ப அதிகமாகவும் எடுத்துக்கிறாதீங்க. இதில் என்னென்னா வெந்தயம், சீரகம், மிளகு, இது எல்லாத்தையும் நம்ம இப்போ இதில் கொட்டிடுறோம். இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையும் நாம் அரைச்சிட்டு இந்த கரைச்சி வச்சுருக்க தக்காளி, புளி, மஞ்சப்பொடி, பெருங்காயப்பொடியோடு சேர்த்து நம்ம கலந்துக்கிறோம். நம்ம அரைச்சி வச்சுருக்கிறது இந்த மாதிரி கொரன்னு அரைச்சி வச்சுக்கணும். இது இப்போ இந்த புளி தண்ணியோடு கலந்து விட்டுக்கிறோம். இந்த வெங்காயம் இதை இப்போ இதோட கலந்து விட்டுக்கணும். இதோட கலந்து விட்டுட்டு இதில் இருக்கிறதையும் கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். எவ்வளோ ரசம் வேணுமோ அவ்வளோக்கு தண்ணி ஊற்றிக்கணும். எனக்கு இவ்வளோ ரசம் வேணும், அதனால நான் இவ்வளோ ஊற்றிருக்கேன். இப்போ நான் பருப்பு ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியை மட்டும் இந்த ரசத்தில் கொஞ்சோண்டு சேர்த்துக்குவோம். நான் நல்லெண்ணெய் 2 டீஸ்பூன் ஊற்றுறேன். அதிகமாக ஊற்றிடாதீங்க, 2 டீஸ்பூன் ஊற்றுங்க. ஊற்றிட்டு தாளிக்க தேவையானது கடுகு, ஜீரகம், வெந்தயம், பட்டை வத்தல், கருவேப்பிலை போட வேணாம், பட்டை வத்தல் போடுங்க. இது நல்லா கொஞ்சம் பொரியட்டும். இப்போ நல்லா இது பொரிஞ்சிருச்சு. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை ஊற்றுங்க. இல்லைன்னா கொஞ்சம் தண்ணி இருந்தால் இதை அலசி இதில் ஊற்றிட்டு கடைசியாக உப்பு போடுங்க. இவ்வளோ உப்பு. அதுக்கப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு போட்டுக்கோங்க. எனக்கு இவ்வளோ பத்தாது, இன்னும் கொஞ்சம் கூட போடுறேன். அவ்வளோதான். இது நல்லா ஹை ஸ்பீடில் வச்சுக்கோங்க, கொதிக்க விட்டுறக்கூடாது. நுர கட்டினோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு கொத்தமல்லி தேவைன்னா உங்களுக்கு வாசனைக்கு கொத்தமல்லியை தூவி அப்படியே பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இங்கே பாருங்கள் எப்படி நுரக்கட்டி வருதுன்னு. இன்னும் கொஞ்சம் நுரக்கட்டி வரட்டும், கொதிக்க விட்டுறாதீங்க. இப்படி நுரக்கட்டி வந்த உடனே அப்படியே இதை எடுத்து வேறு பாத்திரத்துக்கு அவ்வளோதான். இதுதான் தூதுவளை ரசங்க.
இதை நீங்கள் சின்ன குழந்தையிலேருந்து பெரிய ஆளுக வரை சாப்பிடலாம். சளி காய்ச்சல் எல்லாருக்குமே நல்லது. இந்த பேண்டமிக் சுச்சுவேஷனில் இந்த ரசத்தை வச்சு நீங்கள் சாப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சளி இருந்தாலும் இதை சாப்பிட்டக்கப்புறம் சரியாகும். அவ்வளோதாங்க தூதுவளை ரசம். நீங்கள் வீட்டில் வச்சு பாருங்கள். காய்ச்சல் சளி இந்த பேண்டமிக் சுச்சுவேஷன் இந்த கொரோனா டயத்தில் தூதுவளை ரசம் ரொம்ப நல்லது. இந்த தூதுவளை எல்லா இடத்துலையும் கிடைக்கும். நீங்கள் இந்த ரசம் வந்து காய்ச்சல் எப்போயோ சளி எப்போயோ குடிச்சு பார்த்தீங்கன்னா தொண்டைக்கு ரொம்ப இதமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் பெல் பட்டனை தட்டி விடுங்க. வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். கண்டிப்பாக இந்த ரசம் நீங்கள் எல்லாம் செஞ்சு பார்ப்பீங்கன்னு வச்சு